உங்கள் பில்டிங்கை இடிக்கணுமா இல்லை ரிப்பேர் பண்ணணுமா? இந்த மாதிரி டவுட் உங்களுக்கு இருக்கா? எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளோர் உங்கள் பில்டிங் மேலே கட்டணும்னு நினைக்கும் போது இடிக்கணுமா இல்லை ரிப்பேர் பண்ணணுமான்னு நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் அவங்க எக்ஸிஸ்டிங் பில்டிங்க்கு மேலே ஃப்ளோர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது எக்ஸிஸ்டிங் காலம்ஸ் லோடு தாங்காதுன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் டெமாலிஷ் பண்ணி அந்த பில்டிங்கை கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அது அப்படி இல்லைங்க. இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சரல் கன்சல்டன்ட் அந்த காலம்க்கு எவ்வளோ லோடு இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்கிறாரோ அது நம்மளால கன்ஸ்ட்ரக்ஷன் கெமிக்கல்ஸ் மூலமா பண்ண முடியும். இந்த எக்ஸிஸ்டிங் காலம்க்கு ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தடாலஜி இருக்குங்க. அது எவ்வளோ எம்பியை இன்க்ரீஸ் பண்ணோன்றதை பொறுத்து இருக்குது. அது நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணுற மாதிரி ஜாக்கெட்டிங் பண்ணி மைக்ரோ காங்கிரீட் போட்டும் அந்த காலமை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். இல்லை இன்றைக்கி லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி கார்பன் ராப்பிங் மூலியமாகவும் அந்த காங்கிரீட்டை நம்மளால் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். இந்த மாதிரி உங்கள் பில்டிங்கோட காலம்க்கும் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணு. இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்தான டிப்ஸுக்கு எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.